Hi students, I am Dr. Anandi. Welcome to my channel, Make Biology Simple. So, namai so far nama crash course weekly schedule point irukku. So, in the weekly schedule la innikku nama endha portion na plant kingdom da vandirukom. So, in the plant kingdom pathi detail la paakkaradhukku munadi idoda details vandu earlier classes la ungalukku potturken. Endha classification la indha plant kingdom varum abindradala. So, adha paathutta neenga indha video paakumbodhu adhaadhu neeth portion vandu classification of biological system appdi paathu adha கண்டினியூஷன் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் சோ பர்టిక్యులரா என்னன்னா பிளான்ட் கிங்டம் பத்தி பார்க்க போறோம் சோ பிளான்ட் கிங்டம் பார்க்கிறதுக்கு முன்னாடி சோ நேத்து நம்ம பார்த்தது விட்டேக்கர் விட்டேக்கர்ன்றது 1969ல அவர் கிளாசிஃபை பண்ணிருக்காரு 5 கிங்டம் கிளாசிஃபை பண்ணார் மோனேரா புரோட்டிஸ்டா ஃபங்கே அனிமலியா அண்ட் பிளான்டே சோ இதுதான் அஞ்சு டிஃபரண்ட் ஆர்கானிசம்ஸ் நம்ம கிளாசிஃபை பண்ணிருக்கோம் சோ அந்த கிளாசிஃபிகேஷன்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பிளான்டே सो क्लासिफिकेशन नाम पाकपो प्लांट किंगडम यदा प्लांटेल को फर्स्ट पात्रो आलगे ऐसा आलगे पाती फोटो सिंथेसिस न्यूट्रिशन अयारी आलगे प्लांट किंगडम डिवाइड पड़ी क्लासिफाई पड़ा ब्रायोफाइट्स डीटेल पाक व्हाट आर ब्रायोफाइट्स प्लांट्स ब्रायोफाइट्स वो टेरिडोफाइट्स वो जिम्नोस्पर्म्स एंजियोस्पर्म्स अंजना पाती प्लांट किंगडम वरक क्लासिफाइड ஆர்கானிசம்ஸ் நெக்ஸ்ட் பாத்தீங்க அந்த ஃபைலோஜெனடிக் கிளாசிஃபிகேஷன் எப்படி வந்ததுன்னா அது வந்து எப்படி பேஸ் பண்ணி அவங்க பிரிச்சிருக்காங்கன்னா எவல்யூஷனரி ரிலேஷன்ஷிப்ஸ் बिटवीन வேரியஸ் ஆர்கானிசம்ஸ் அந்த எவல்யூஷனரி ரிலேஷன்ஷிப்பை வச்சு தான் அந்த ஃபைலோஜெனடிக் ட்ரீ கிளாஸிஃபை பண்ணிருக்காங்க சோ அத நம்ம எக்ஸாம்பிள் பாக்கும்போது உங்களுக்கு புரியும் அந்த ஃபைலோஜெனடிக் ட்ரீனா க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் உள்ள ஆர்கானிசம்ஸ் எப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு ஒரு டாக்ஸானமியா அது அவங்க பிரிச்சு கிளாசிஃபை பண்ணியிருக்காங்கன்றதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் ஸோ தட் அதுதான் நான் சொன்னேன் சேம் டாக்ஸா ஸோ அந்த ஆர்கானிசம்லாம் குரூப் பண்ணி வரும் ஸோ அப்படி ஒரு கிளாசிஃபைல தான் பிளான்ட் கிங்டம் வந்திருக்கு ஸோ அந்த பிளான்ட் கிங்டம்குள்ளே எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது அதை எப்படி அவங்க பிரித்து டாக்ஸானமி அதாவது நேமிங் த பிளான்ஸ்லேருந்து அதோடைய ஹேபிடேட் கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாமே வச்சு அவங்க கண்டுபிடிச்சாங்கன்றது தான் இப்போ நம்ம ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் सो इत प्लांट किंगडम नम्बर पाता सो नम्बर यहाँ वन आलगे ब्रायोफाइट्स टेरिडोफाइट्स जिम्नोस्पर्म्स एंड एंजियोस्पर्म्स सो इत आलगे यदा बोथ मोस्टली फ्रेश वाटर मेरेन ऑर्गेनिज्म आलगे प्रिचर सो वाई दे आर कॉल्ड आलगे अब क्लोरोफिल बैरिंग ऑर्गेनिज्म ऑटोट्रॉफिक अभी तनक ताने वेंडी फुड अब सिंथेसिस पड़ी ब्रायोफाइट्स மோசஸ் லைவ் வாட்ஸ் லெவர் வாட்ஸ் இந்த மாதிரி மாய்ஸ்ட் பிளேசஸில் வரக்கூடிய அந்த அந்த பிளான்ட் டைப்பு தான் பிரையோஃபைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க டெரிடோஃபைட்ஸ்ன்றது ஃபர்ன்ஸ் டைப் ஃபர்ன் டைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா டெரிடோஃபைட்ஸ் தான் அது சின்ன சின்ன பிளான்ட்டாக தான் இருக்கும் மரமாலாம் இருக்காது அது அண்ட் தென் ஜிம்னோஸ்பர்ம்ஸ்க்கும் ஏஞ்சியோஸ்பர்ம்ஸ்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஓவியல்ஸ் ஆர் நாட் என்க்ளோஸ்டு நே அதாவது வெளியே தெரிகிற மாதிரி இருக்கும் அந்த ஓவியல்ஸ்லாம் அண்ட் அந்த சீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தே இஸ் நேக்கட் அதாவது it is seen outside and angiosperms la pathina it is well organized form la ovules kulla irukum and then in the pollen grains la pathina and the ovules la irukum and ipdi dhaan adoda angiosperms odia fertilization pathina indha mari dhaan irukum and the organs vandu it is not idu ungalku vandu expose agama ovules valiya dhaan adu form pannum pollen grains ah irukum but inga pathina it is not enclosed adha open ah irukum and idu dhaan vandu 5 different types and idha last nam enna paakka porom idu pathina life cycle the life cycle nala eppadi or plant life vandu alteration adhaadu over differentiation a irukindradha nama paakka porom so idella enna enna place la irukko adha base panni dhaan vandu and organisms ah avanga plant la divide pannirukanga सो अब आलगे टाइप अब वेरी आना एक्सापल पाक नाम आलगे नम मेरेन ऑर्गेनिज्म मॉइस्ट प्लेस वलरकूर तंडी एलरद आलगे चलो पाती हेबिटेट अलरक इटम मॉइस्ट स्टोन मेल सॉइल्स अंड वुमें मॉइस्ट नेचर अंदर वलरकूडा आलगे इट इन असोसिएशन वित् फंगस लिचन अनिमलसोड अ स्लॉथ बेर
ஸோ இது வந்து த சைஸ் ஆஃப் த ஆல்கேஸ் பேரிங், அதாவது ஒரு ஃப்ளவர், அது வந்து பிளான்ட் மாதிரியே தான் இருக்கும். அதோடைய ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா அதோடைய அது எப்படியெல்லாம் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காலனி ஃபார்மில் இருக்கும். அது பேர் வால் வேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபிலமெண்டஸ், அதாவது நான் நீட் நீட்டாக இருந்துச்சுன்னா யூலோத்ரெக்ஸ் ஆர் ஸ்பைரோகைரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எப்படியெல்லாம் வந்து ரீப்ரொடியூஸ் ஆகுதுன்னா மூணு விதத்தில் பண்ணும். வெஜிடேட்டிவ் டைப், ஏ செக்ஷுவல் மெத்தட் அண்ட் செக்ஷுவல் மெத்தடா. ஸோ வெஜிடேட்டிவ் ரீப்ரொடக்ஷன் எப்படின்னா பை ஃப்ராக்மெண்டேஷன். ஃப்ராக்மெண்டேஷன்னா ஒரு பெரிய போர்ஷன் வந்து பாதி பிரிஞ்சு பிரிஞ்சு அந்த பிரிஞ்ச பாட்டு வந்து டெவலப் ஆகி இன்ட்டு தேலஸாக ஃபார்ம் ஆகும். அதுதான் வந்து ஃப்ராக்மெண்டேஷன் சொல்லுவாங்க. ஏ செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் எப்படின்னா பை ஸ்போர்ஸ் ஃபார்மேஷன். ஸ்போர் ஃபார்மேஷன் அது வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகி அதுக்கப்புறம் அது வந்து ஜுவோ ஸ்போர்ஸாக ஃபார்ம் ஆகிறது தான் ஏ செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். நெக்ஸ்ட் வந்து மொட்டைல் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் எப்படின்னா த்ரூ த ஃபியூமேஷன் ஆஃப் டூ கேமெட்ஸ். அந்த டூ கேமெட்ஸில் ஒன்று வந்து நான் மொட்டைல், அதாவது இட்ஸ் ஸ்டாட்டிக் ஒரே இடத்துல இருக்கும், இன்னொன்று வந்து மொட்டைல், அதாவது மூமெண்ட் இருக்கும். மூமெண்ட்னா சேஞ்ச், பிளேஸ் டு பிளேஸ் மாறி போயிட்டே இருக்கும். ஸோ ஒரு நான் மொட்டைல்னு சொன்னது பார்த்திங்கன்னா ஃபீமேல் ஆகும், மொட்டைல்ன்றது மேல் கேமெட் ஆகணும். ஸோ அந்த டேர்ம் பார்த்திங்கன்னா ஓ கேமஸ், எக்ஸாம்பிள் வால்வெக்ஸ் ஃபியூக்கஸ். ஸோ இதுதான் உங்களுக்கு எக்ஸாம்பிள், லோத்ரெக்ஸ் ஸ்பைரோ கைரா வால்வெக்ஸ் ஃபியூக்கஸ். இந்த மாதிரி டைப் ஆஃப் எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பேஸ்ட் ஆன் த டைப் ஆஃப் ரீப்ரொடக்ஷன் வச்சு கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த ஆல்கேயில் என்னெல்லாம் எக்ஸாம்பிள் வருதுன்னா, திஸ் இஸ் அ ஆல்கே, அதில் மூணு டிஃப்ரெண்ட் ஆல்கே. இது வந்து க்ரீன் ஆல்கே, திஸ் இஸ் ப்ரௌன் ஆல்கே அண்ட் திஸ் இஸ் ரெட் ஆல்கே. ஸோ க்ரீன் ஆல்கே இது வந்து என்ன எக்ஸாம்பிள்னா வால்வெக்ஸ், இது வந்து இலோத்ரெக்ஸ், இது வந்து இலோத்ரெக்ஸ் இது எக்ஸாம்பிள். அண்ட் ப்ரௌன் ஆல்கேயில் பார்த்திங்கன்னா இது வந்து லாமினேரியா, லேமினேரியா இது இது இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து ஃபியூக்கஸ் அண்ட் தென் இது வந்து பார்த்தீங்கன்னா டிக்டோயிட்டா, இதுதான் டிக்டோயிட்டா. அண்ட் தென் ரெட் ஆல்கேல பார்த்தீங்கன்னா ரெட் ஆல்கேல இது வந்து போர்ஃபைரா எக்ஸாம்பிள் அண்ட் திஸ் இஸ் பாலிசிஃபோனியா. ஸோ இப்படி தான் ஒரு எக்ஸாம்பிள் இஸ் கிவன் ஃபார் த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆல்கேஸ் ப்ரெசன்ட் இன் த நேச்சர். ஸோ த நெக்ஸ்ட் இஸ் குளோரோஃபைசே. ஸோ குளோரோஃபைசே இட் இஸ் ஆல்சோ பிலாங் டு த க்ரீன் ஆல்கே ஃபேமிலி. ஸோ எக்ஸாக்ட்லி க்ரீன் ஆல்கே. ஸோ சோ ஃபார் வி ஹவ் சீன் ப்ரௌன் ஆல்கே பார்த்தோம், ரெட் ஆல்கே பார்த்தோம், இப்போ இதை பார்த்தீங்கன்னா க்ரீன் ஆல்கேன்னு சொல்கிறாங்க. ஸோ க்ரீன் ஆல்கே வந்து இட் இஸ் யூனிசெல்லுலர், இட் இஸ் கொலோனல் ஆர் இட் இஸ் ஃபிலமெண்டஸ், ரெண்டு விதமாக தான் இருக்கும். கொலோனல் ஃபார் ஃபிலமெண்டஸ் டைப்பில் இல்லைன்னா யூனிசெல்லுலர் பார்ட்டில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன், வால்வெக்ஸ் அண்ட் இலோத்ரெக்ஸ் அண்ட் ஸ்பைரோகைரா கேரா கிளாமிடோமினஸ். ஸோ இதெல்லாமே க்ரீன் ஆல்கேயோட எக்ஸாம்பிள்ஸ் தான். ஸோ இதோடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்க்கும்போது இட் ஹேஸ் அ டெஃபினட் குளோரோபிளாஸ்ட் இருக்கும், அதனால தான் அது வந்து க்ரீன் சிந்தசிஸ் ஃபார்ம், க்ரீன் ஃபார்மில் இருக்குது, க்ரீன் கலரில் இருக்குது. பிகாஸ் திஸ் வில் ஃபார்ம் வில் இன்வால்வ் இன் த ஃபோட்டோ சிந்தசிஸ். ஸோ அந்த பிக்மெண்ட் வந்து குளோரோஃபில். ஸோ இந்த குளோரோஃபில் இருக்கிறனால அது பிக்மெண்ட் இருந்தாலே அது கலர்னு ஃபார்ம் தெரியும் நமக்கு. அந்த கலர் ஏன் வந்து க்ரீனாக இருக்குன்னா குளோரோஃபில் இருக்குது. ஸோ அந்த பிக்மெண்ட்ஸ் எங்கே இருக்குன்னா குளோரோபிளாஸ்டில் இருக்கும். அதோடைய ஷேப் பார்த்தீங்கன்னா டிஸ்காய்ட் ஆர் பிளேட் லைக் ரெட்டிகுலர் கப் ஷேப்டு, ஸ்பைரல் ஆர் ரிப்பன் ஷேப்டு இன் டிஃப்ரெண்ட் ஸ்பீஷஸ். அந்த இப்போ இங்கே இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ்க்கு பொறுத்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ஷேப் அதோடைய பாடியில் ஃபார்ம் ஆகிருக்கும். அண்ட் தீஸ் ஆர் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டோரேஜ் பாடிஸ் ஃபார் கால் பைரினாய்ட்ஸ். பைரினாய்ட்ஸ்ன்றது இட் இஸ் த ஸ்டோரேஜ் பாடிஸ் ஆஃப் த ப்ரெசன்ட் இந்த குளோரோபிளாஸ்ட். அதுக்கு ஸ்பெஷல் நேம் வந்து பைரினாட்ஸ் சொல்லுவாங்க. ஸோ வாட் இஸ் பைரினாட்ஸ் இஸ் தேர்னா இட் இஸ் ப்ரோட்டீன். யூஸ்வலாக ஸ்டார்ச் இருக்கும் இல்லையா, ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணால் ஸ்டார்ச் ஃபார்ம் ஆகும். பட் இந்த க்ரீன் ஆல்கேல ப்ரோட்டீன் தான் இருக்கும். அந்த ப்ரோட்டீனை ஸ்டோர் பண்ணக்கூடிய ஆர்கன் பார்த்தீங்கன்னா அந்த அதுதான் பைரினாட்ஸ்னு சொல்லுவாங்க. அண்ட் சம் ஆல்கே ஸ்டோர் ஃபுட் இந்த ஃபார்ம் ஆஃப் ஆயில் ட்ராப்லெட்ஸ் ஃபார்மில் இருக்கும். அண்ட் இந்த க்ரீன் ஆல்கேக்கு ஒரு ரிஜிட் செல் வால் இருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லா பிளான்ட்லேயும் செல் வால் இஸ் தேர். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இட் ஹாஸ் அ ஸ்பெஷல் இன்னர்ஸ் லேயர் மேட் அப் ஆஃப் செல்லுலர்ஸ், அவுட்டர் லேயர் வந்து பெக்டோஸ்னாலும் ஃபார்ம் ஆயிருக்கும். அது இந்த இந்த டிஃப்ரென்ஸாக வந்து பிளான்ட்டுக்கும் க்ரீன் ஆல்கேக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. அப்புறம் ஆஸ் யூஷுவல் வெஜிடேட்டிவ் ரீப்ரொடக்ஷன், ஏ செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனும் ஃபார்ம் ஆகும். அப்படி ஃபார்ம் ஆகுது செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் ஃபார்ம் ஆகுறது ஐசோகேமஸ், ஏஞ்சியோஸ்கேமஸ் அண்ட் ஓகேமஸ்ன்னு சொல்லுவாங்க. அண்ட் திஸ் ஆர் த எக்ஸாம்பிள்ஸ் ஃபார் த க்ரீன் ஆல்கே. ஸோ அடுத்த டைப் ஆஃப் ஆல்கே பார்த்தீங்கன்னா ஃபியோபைசே. ஃபியோபைசே பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ஆல்கே டைப் வரும். ஸோ ஏன் இந்த ப்ரௌன் கலர் வரும்னா அதனோட பிக்மெண்ட் பார்த்தீங்கன்னா வேரி ஆகுது.
ஸோ இந்த பிக்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கெரோட்டனாய்ட்ஸ், குளோரோஃபில் ஏ அண்ட் சி இருக்குது. ஸோ அதனாலேயே ஸ்லைட் க்ரீனாக இருக்குது. அண்ட் போ அண்ட் கெரோட்டனாய்ட்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அது ஆரஞ்ச் கலர், எல்லோ ஜாந்தோஃபில்ஸில் இருந்ததுன்னா அது வந்து எல்லோ கலர் ஃபார்மில் இருக்கும். ஸோ இந்த இந்த பொசை அந்த அந்த பிக்மெண்ட்டை பொறுத்து தான் அது கலர் ஷேட்ஸே ஃபார்ம் ஆகும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இட் கலர் வேரியஸ் ஃப்ரம் ஆலிவ், ஆலிவ்னாலே நல்லா தெரியும் நம்ம க்ரீன் கலர், டார்க் க்ரீன்லேருந்து ஷேட்ஸ் ஃபார்ம் ஆகி ப்ரௌன் ஆஃப் ஆகும். பிகாஸ் ஆஃப் த அமௌண்ட் ஆஃப் சாந்தபிள் பிக்மெண்ட்டை ப்ரெசென்ட் ஆகிருக்கிறதுனால தான் அதுக்கு கலர் வந்து வேரி ஆகுது. ஸோ இதோடைய ஃபுட் மெட்டீரியல் விச் இஸ் ஸ்டோர்ட் இஸ் கால்ட் கார்போஹைட்ரேட் தான். இதுக்கும் கார்போஹைட்ரேட் தான் இருக்கும். அந்த கார்போஹைட்ரேட்டில் என்ன மெயினாக இருக்குன்னா லெமனாயிருந்தும் மேனிட்டாலும் தான் இருக்குது. நம்ம பார்க்க போகிறது என்னென்னா இந்த லாஸ்ட் டைப் ஆஃப் ஆல்கே, இட் இஸ் ரோடோஃபைசே. ரோடோஃபைசேன்றது என்னென்னா ரெட் ஆல்கே. அந்த ரெட் ஆல்கே ஏன் ரெட்டுனா நான் சொல்லியிருக்கேன் பிக்மெண்ட்னால தான் அது வேரி ஆகும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆர் பைக்கோ எருத்ரன் இருக்குது, அதனால வந்து உங்களுக்கு இந்த கலர் ஃபார்ம் ஆகுது. குளோரோஃபில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து க்ரீன் கலர் இருக்கும். ஜாந்தோஃபில் கெரட்டினைட்ஸ் இருந்ததுன்னா ஆரஞ்சு எல்லோ கலர் ஃபார்ம் ஆகும். ஸோ இங்கே உங்களுக்கு ரெட் கலர் ஏன்னா இந்த பைக்கோ எருத்ரன் பிக்மெண்ட்னால தான் இந்த பர்டிகுலர் ஆர்கானிசம் மட்டும் இதை ப்ரொடியூஸ் பண்ணுது. இது எந்த ரீஜனில் வாழுதுன்னு பார்த்தோன்னா வார்மர் ஏரியாஸ் தான். ஸோ சோஃபார் நம்ம பார்த்தோம் மாய்ஸ்ட் ஏரியாலையும் மெரைன்லேயும் தான் இருக்கும். பட் இப்போ இந்த ஆர்கானிசம் ரெட் ஆல்கே வந்து மோஸ்ட்லி வார்ம் ஏரியாவில் தான் வளருது. அண்ட் உங்களுக்கு வந்து கிரேட் டெப்ஸ் ஓஷன்லேயும் வளரும். அண்ட் தென் இது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மல்டி செல்லுலராக ஃபார்ம் ஆகி ரீப்ரொடியூஸ் ஆகுதுன்னா ஃப்ராக்மெண்டேஷன் டைப்பில் தான். அண்ட் இதோடைய ஸ்டோரேஜ் ஆஃப் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா அமைலோபெக்டின். வாட் இஸ் அமைலோபெக்டின்? இட் இஸ் நத்திங் பட் கிளைக்கோஜன். குளுக்கோஸ் ஸ்டார்ச்சில் இருக்க மாதிரி தான் அதோட ஸ்ட்ரக்சர் அமைலோபெக்டின் அண்ட் கிளைக்கோஜன் ஸ்ட்ரக்சரில் இருக்கும். ஸோ ஆஸ் யூஷுவல் இட் இஸ் ஆல்சோ ரீப்ரொடியூஸ் பை வெஜிடேட்டிவ் பட் தட் இஸ் ஃப்ராக்மெண்டேஷனில். அண்ட் நான் செக்ஷுவல் ஏ செக்ஷுவல் நான் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்போர்ஸ் ஃபார்மேஷனில் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் ஆகும். அண்ட் செக்ஷுவலில் பார்த்தீங்கன்னா நான் மொட்டைல் தான் மெயினாக இன்வால்வ் ஆகும். ஸோ இதுதான் லாஸ்ட் டைப் ஆஃப் ஆல்கே, தட் இஸ் ரெட் ஆல்கேன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து கம்பேரிசன் ஆஃப் த ஆல் த டிஃப்ரெண்ட் டைப்ஸ், அதாவது க்ரீன் ஆல்கே, ரெட் ப்ரௌன் ஆல்கே, ரெட் ஆல்கே. ஸோ இதில் வந்து என்ன பிக்மெண்ட்னால இது வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ரெட் குளோரோஃபில்னால இது பிக்மெண்ட் வந்து க்ரீனாக இருக்குது. இது வந்து ஃபியூகோசாந்தல் ஆஸ் வெல் அஸ் இது குளோரோஃபில் ஏஎன்சி இருக்குது. இதில் வந்து ஃபைக்கோ எருத்ரன், அதனால உங்களுக்கு ரோடோ ரெட் ஆல்கேயாக ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இதை வந்து உங்களுடைய ஸ்டோரேட் ஃபுட் ஃபார்ம் என்னது, இது செல்வால் எடுத்து மேடப் ஆஃப் ஆயிருக்கு. அண்ட் இது வந்து ஃப்ளாஜ்லார் நம்பர். ஸோ இதை பொசிஷன் செட் இஸ் இன்சர்ட்டட் அண்ட் தென் ஹேபிடேட், இது எந்த இடத்துல வளருது. ஸோ இட் இஸ் பிராக்கிஷ் வாட்டர், ஃப்ரெஷ் வாட்டரில் இருக்கும். இந்த ப்ரௌன் டைப் பார்த்தீங்கன்னா பிராக்கிஷ் வாட்டரில் தான் இருக்குது. அண்ட் மோஸ்ட்லி இது எல்லாமே பிராக்கிஷ் வாட்டர், மோஸ்ட்லி சால்ட் வாட்டர். அண்ட் இந்த இது மட்டும் பார்த்தீங்கன்னா வார்ம் ரீஜனில் இது வளரக்கூடியது. எதுனா ரெட் ஆல்கே வார்ம் ரீஜன்லேயும் வளரும். அடுத்த டைப் பார்த்தோன்னா பிரையோஃபைட்ஸ். பிரையோஃபைட்ஸ் வந்து இட் இஸ் பிலாங் டு த ஃபேமிலி ஆஃப் பிளான்ட் டைப் தான். பட் அதுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து ஆல்கேக்கும் இதுக்கும் இருக்குது. என்னெல்லாம் டிஃப்ரென்ஸ்ன்றதை பார்ப்போம். ஸோ இட் இஸ் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் தான் இது மெயினாக பண்ணும். அண்ட் அது வந்து எங்கெல்லாம் வளருதுன்னா டேம்ப் பொசிஷனில், ஹியூமிட் கண்டிஷனில், அப்புறம் ஷேடு வெயில் படாத இடத்துல தான் இருக்கும். அண்ட் தே ஆர் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் த பேர் ராக்ஸ் அண்ட் சாயில் பிளான்ட் சக்ஸஸு. இது வந்து என்ன ஏன் பிரையோஃபைட்ஸ்னு பேர் வந்ததுன்னா அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இட் இஸ் அ யூனிசெல்லுலர் அண்ட் ஆர் மல்டி செல்லுலர் ரைசாய்ட்ஸ். அண்ட் இதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா ட்ரூ ரூட்ஸ், ட்ரூ ஸ்டெம், ட்ரூ லீஸே இருக்காது. பட் அது என்ன டைப் மாறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரூட் மாறி இருக்கும், லீஃப் மாறி, ஸ்டெம் மாறி, ஒரு ஸ்ட்ரக்சர் தான் அதுக்கு இருக்குமே தவிர பட் எக்ஸாக்ட்லி அது நாட் ஷேரிங் த எக்ஸாக்ட் பிளான்ட் லீஃப் மாதிரி இருக்காது. அண்ட் தென் இட் ப்ரொடியூசஸ் அ கேமெட்ஸ். ஸோ அந்த கேமெட்ஸ் ப்ரொடியூ இட்ஸ் அ ஹாப்ளாய்டு, ஹாப்ளாய்டு செங்கிள் இது இருக்கும். அந்த கேமெட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணதால் அது பேர் கேமெட்டோஃபைட்டுன்னு சொல்லுவாங்க. அண்ட் தென் இதோட செக்ஸ் ஆர்கன்ஸ் பார்த்தீங்கன்னா மல்டிசெல்லுலர். அண்ட் மேல் செக்ஸ் ஆர்கன் ஆந்த்ரோடியம்னு சொல்லணும், இட்ஸ் அ பைஃப்ளாஜிலேட் ஆந்த்ரோயிட்ஸ். ஃபீமேல் செக்ஸ் ஆர்கன் பார்த்தீங்கன்னா ஆர்கிகோனியம், அது ஃப்ளாஸ்க் ஷேப்பில் இருக்கும், விச் ப்ரொடியூஸ் அ சிங்கிள் எக்கப். இப்போ ஆந்த்ரியாஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த வாட்டரில் ஸ்ப்ரெட் ஆகி அது வென் அது வந்து கான்டாக்ட் ஆகும் ஆர்கோனியமோட கான்டாக்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த
ஃபீமேல் வந்து கேமேட்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ சைகோட் அதாவது ஃபியூஸ் ஆகி சைகோட் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அந்த சைகோட் வந்து டெவலப் ஆகி சப்ரோஃபைட்டோ ஃபார்ம் ஆகி அண்ட் தென் இட் இஸ் டிவைட் இன் டூ டிவைட் பை அ மயாஸ் சாரி மியோசஸ் அண்ட் ப்ரொடியூஸ் அ ஹாப்ளாய்ட் ஸ்போர்ஸ். ஸோ இப்படி ஒரு ஜெர்மினேட் ஆகிறதுனால இது பேர் கேமிட்டோஃபைட்டுன்னு சொல்லுவாங்க. அண்ட் இதுதான் வந்து பிரையோஃபைட்டர் டைப். ஸோ தேர் டோன்ட் ஹாவ் ட்ரூ ரூட், ட்ரூ ஸ்டெம் அண்ட் ட்ரூ லீவ்ஸ் டைப்பு இருக்காது. அண்ட் இதால தான் எக்ஸாம்பிள்ஸ் வந்து பிரையோஃபைட்ஸ். ஸோ பிரையோஃபைட்ஸோட எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஏ வந்து ஃபீமேல் தாலஸ், இதான் ஃபீமேல். இது பார்த்தீங்கன்னா ட்ரூ லீஃப், ட்ரூ ஸ்டெம், ட்ரூ ரூட் இல்லைன்னு சொன்னேன். அது பார்த்தீங்கன்னா ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா இது எக்ஸாக்ட் ரூட் மாதிரியே இருக்காது, ஆனால் இட் ஹாஸ் ரூட், இட் ஹாஸ் ஸ்டெம், இட் ஹாஸ் லீஃப். ஸோ இதுதான் அவங்களுடைய இது இதுதான் வந்து ஃபீமேல பிரையோஃபைட்டில் உள்ள எக்ஸாம்பிள். லிவர் வாட், இது வந்து ஏ வந்து லிவர் வாட், அது ஃபீமேல். அண்ட் தென் பி பி வந்து உங்களுக்கு வந்து தாலஸ் உள்ள ஃபார்மேஷன் உள்ள பொசிஷன். தென் சி வந்து ஃபினேரியா அண்ட் டி வந்து ஸ்பாக்னம். இதுதான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கோங்க. ஸோ இது எல்லாமே பிரையோஃபைட்ஸில் வரக்கூடியது. டெரிடோஃபைட்ஸ், டெரிடோஃபைட்ஸ் தான் எக்ஸாக்டாக பிளான்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இட் இஸ் ஆக்சுவலி ஸ்மால் பிளான்ட்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா பிளான்ட்ஸ்னாலே உங்களுக்கு தெரியும் இட் இஸ் நாட் கோயிங் ஸ்மால் பொஷன்ஸாக தான் இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு வந்து எக்ஸாக்ட்லி அது எது எதெல்லாம் அதில் வரும்னு பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் டெய்ல்ஸ் அண்ட் ஃபர்ன்ஸ். ஃபர்ன்ஸ்னால் அழகுக்காக வளர்க்கக்கூடிய நிறைய செடிகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஃபர்ன்ஸ் டைப்பில் தான் வரும். ஸோ இந்த ஃபர்ன்ஸ் டைப் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஆர்னமெண்ட்டுக்கு, அதாவது அழகுக்காக தான் வளர்ப்பாங்க. இன்னொன்று வந்து மெடிசனல் யூஸும் இருக்குது. அதனால தான் இந்த டெரிடோஃபைட்ஸை நம்ம யூஸ்வலாக எல்லா இடத்துலையும் வீட்லேயே கூட வளர்க்கலாம். அண்ட் தேர் வை தேர் எக்ஸாக்ட்லி கால் பிளான்ட்டுன்னு சொல்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் டெரஸ்டியல் பிளான்ட்னா அதுக்கு வந்து ஜைலம் ஃப்ளூயம் இருக்குது. ஜைலம் ஃப்ளூயம்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, இட் இஸ் அ வெரி இம்பார்ட்டண்ட் ஸ்ட்ரக்சரல் பார்ட் ஆஃப் எ பிளான்ட். ஸோ எந்த இடத்துலலாம் இந்த டெரிடோஃபைட்ஸ் வளருதுன்னா கூலான இடத்துலையும் அண்ட் ஷேடியான பிளேஸ், அதாவது நிறைய வெயில் உள்ள இடத்துலலாம் இருக்காது, கூலான பிளேஸில் தான் வரும். அண்ட் இட் இஸ் ஆல்சோ வெல் டிஃப்ரென்ஷியேட்டட் வாஸ்குலர் டிஷ்யூ உள்ள ஆர்கன்ஸ் தான் இதுவும். அண்ட் இதை வந்து உங்களுக்கு டெரிடோஃபைட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் ஸ்ட்ரக்சர் வந்து ஸ்ட்ராப்லி கோன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த வாட் இஸ் இட் அந்த எக்ஸாக்ட் எக்ஸாம்பிள் கொடுத்து சொல்கிறாங்க ஸ்போரோஃபைல்ஸு, அது வந்து ஸ்ட்ரோபோலி ஆர் கோன்ஸ்ன்னு சொல்லலாம். அண்ட் இது எப்படியெல்லாம் ரீப்ரொடியூஸ் ஆகுதுன்னா அகெயின் ஸ்போர் வழியாக தான், ஸ்போர்ஸ் வழியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகி மியோசிஸ் வழியில் இட் இஸ் ஸ்ப்ரெட்டிங் அண்ட் இட் இஸ் கெட்டிங் மல்டி செல்லுலர் ஃப்ரீ லிவிங் மோஸ்ட் ஃபோட்டோசிந்தட்டிக் தாலாய்ட் கேமோஃபைட்ஸ் அந்த தட் இஸ் கால் ப்ரோதாலசி. ஸோ இதுதான் வந்து மேஜராக அதுக்கு சொல்லணும். இது வந்து ஸ்மால் பிளான்ட்டாக இருக்கும், ஃபர்ன்ஸாக இருக்கும், ஆர்னமெண்டல் டைப்ஸ்க்கும், மெடிசனல் ப்ராப்பர்ட்டிக்கு தான் யூஸ் ஆகுது. இது எந்த பிளேஸில் வளருது அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் டெரிடோஃபைட்ஸ்னு பிரிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இதுதான் உங்களோட எக்ஸாம்பிள், ஃபர்ன்ஸ்னால் இப்படி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு சின்னது இது நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், இந்த மாதிரி வெரைட்டிஸ் தான், இதுதான் ஃபர்ன்ஸ்ன்னு சொல்லுவோம். சின்னதாக தான் வளரும். அண்ட் இந்த மாதிரி ஈக்குவல் பைலினேட் மாதிரி லீவ்ஸ் வந்திருக்கும். ஸோ இதெல்லாம் தான் எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் டெரிடோஃபைட்ஸ். டைப் பார்த்தீங்கன்னா ஜிம்னோஸ்பம்ஸ். ஸோ ஜிம்னோஸ்பம்ஸ் ஏன்னு சொல்லியிருக்காங்கன்னா அந்த ஜிம் அந்த ஸ்பம்ஸ் அந்த ஓவியூல்ஸ் வந்து நேக்கடாக இருக்கும். இட் இஸ் நாட் கவர்ட் வித் அ ஓவரி வால், அதனால தான் அது நேக்கட் சீட்ஸ். நேக்கட் சீட்ஸ் ஜிம்னோஸ்பம்ஸ், அதோடைய மீனிங் அதுதான். அண்ட் அஸ் ஐ டோல்ட் யூ ஓவியூல்ஸ் ஆர் நாட் என்க்ளோஸ்ட் பை த ஓவரி வால் அண்ட் ரிமைன் எக்ஸ்போஸ், வெளியே தெரிகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் என்ன ஆகும்னா ஃபர்டிலைசேஷன் உங்களுக்கு இந்த மாதிரி தான் நடக்கும். ஸோ தீஸ் சீட்ஸ் ஆர் ஃபாஸ்ட் டெவலப் போஸ்ட் ஃபர்டிலைசேஷன் அண்ட் நாட் கவர்ட், நேக்கடாக இருக்கும். அண்ட் இதெல்லாம் எந்த அந்த ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா இட் இஸ் கால் டேப் ரூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த டேப் ரூட்ஸ் வந்து ஃபங்கல்ஸ் அசோசியேஷனாக இருக்கும், அதனால தான் அது மைக்ரோரிசான்னு சொல்லுவாங்க. வயல் அண்ட் அதர்ஸ் வந்து பார்த்து சைக்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ தட் இஸ் த மெயின் திங் விச் இஸ் இன்வால்வ்ட் இன் த ரூட் ஃபார்மேஷன் ஆஃப் த ஜிம்னோஸ்பம்ஸ். அண்ட் வை இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அசோசியேஷன் இருக்குன்னா விச் இஸ் இன்வால்வ் ஃபார் த ஃபிக்சேஷன் ஆஃப் த நைட்ரஜன் ஃபிக்சேஷனுக்கு தான் இந்த மாதிரி அசோசியேஷனோட அந்த ரூட்ஸ் டெவலப் ஆயிருக்கும். அப்புறம் இதோட ஸ்டெம்ஸ் பார்த்தீங்கன்னா எய்தர் அன்பிரான்ச்சாக இருக்கும் இல்லைனா பிரான்ச்சாக இருக்கும். அன்பிரான்ச்னா சைக்கர்ஸ், பிரான்ச்னா பைனர்ஸ் சிட்ரஸ்ன்னு சொல்லுவாங்க. லீவ்ஸ் பார்த்தாலும் சிம்பிளாக இருக்கலாம் இல்லைனா காம்பவுண்டாக இருக்கலாம். ஸோ சைக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பினட் லீவ்ஸ் இருக்கும். அண்ட் ஜிம்னோஸ்பம்ஸ் வந்து வெல் அடாப்டட் வித்
எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸ் ஹியூமிடிட்டி விண்ட் இந்த மாதிரி கண்டிஷன்ல அது சர்வை பண்ணது. ஏன்னா அதோட நீடல் லைக் லீவ்ஸ் வந்து ரெடியூஸ் த சர்ஃபேஸ் ஏரியா, அது மாத்திரம் இல்லாமல் அது வந்து கியூட்டிகல்ஸ் அது வந்து ரெடியூஸ் அந்த வாட்டர் லாஸ் தடுக்குது. ஏன்னா பிகாஸ் ஆஃப் த அப்பியரன்ஸ் ஆஃப் த சர்ஃபேஸ் ஏரியா ஆஃப் த லீஃப், இதனால தான் அது அது வந்து எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன் லைக் டெம்பரேச்சர் ஹியூமிடிட்டி விண்ட் இருக்கிற இடத்துலையும் அதால் சர்வை பண்ண முடியுதுன்னா பிகாஸ் ஆஃப் திஸ் லீவ் சர்ஃபேஸ் இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால தான். அப்புறம் அந்த ஜிம்னோஸ்போர்ஸ் வந்து ஹெட்ரோஸ்போரஸ்ன்னு சொல்லுவோம். ஏன் ஹெட்ரோஸ்போரஸ்னா இங்கே பார்த்தீங்கன்னா தே ஆர் மல்டிப்ளைட் வித் ஹெல்ப் ஆஃப் மைக்ரோஸ்போரஸ் ஆர் மெகாஸ்போரஸ் அண்ட் வித் ப்ராப்பர் ஸ்ப்ரெடிங் ஆஃப் த ஸ்போர்ஸ் கால் ஸ்பரான்ஜியா அண்ட் தென் தீஸ் ஆர் இன்வால்வ் இன் த ஸ்ப்ரெடிங் ஆஃப் த ஆர்கானிசம்ஸ் லைக் ரீப்ரொடக்ஷன் மாதிரி உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ அந்த ஸ்ட்ரோபெல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்ட்ரோபெல்லின்றது என்னன்னா ஸ்பொரஞ்சியா ஃபார்மேஷன்ல இருக்கிறது இப்படி தான் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி மல்டிப்ளை ஆகுது. ஸோ மே திஸ் இஸ் த கேரக்டரிஸ்டிக்ஸ் இந்த ஜிம்னோஸ்பர்ம்ஸ் இந்த மாதிரி கேரக்டரிஸ்டிக் இருக்கிறதுனால இந்த வெரைட்டி ஆஃப் பிளான்ஸ் எல்லாம் ஜிம்னோஸ்பர்ம்ஸ்னு பிரிச்சிருக்காங்க. எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் ஜிம்னோஸ்பர்ம்ஸ் பாருங்க. ஸோ இப்படி தான் இருக்கும், இதுதான் வந்து அந்த ஜிம்னோஸ்பர்ம் எக்ஸாம்பிள். சைக்கஸ், பைனஸ், கிங்கோ, இதுதான் அந்த வெரைட்டி ஆஃப் பிளான்ட் எக்ஸாம்பிள் வித் ஃபோட்டோஸ் வர உங்களுக்கு காமிச்சிருக்கு. ஏஞ்சியோஸ்பர்ம்ஸ் எல்லாம் என்னன்னு பார்ப்போம். ஏஞ்சியோஸ்பர்ம்ஸ்ன்றது ஜிம்னோஸ்பர்ம்ஸ் மாதிரி அந்த ஓவில்ஸ் நேக்கடாக இருக்காது, இது வந்து கவர் பண்ணியிருக்கும். அந்த அதாவது அந்த சீட்ஸ் வந்து ஃப்ரூட்ஸ்க்குள்ளே இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ள ஒரு பிளான்ட் வெரைட்டியை வந்து ஏஞ்சியோஸ்பர்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இட்ஸ் ஸ்மால் ட்ரீலேருந்து ஸ்மால் டால் ட்ரீ வரைக்கும் வளரக்கூடியது எல்லாமே இது ஏஞ்சியோஸ்பர்ம்ஸில் வரும். எக்ஸாம்பிள்ஸ் வந்து உல்ஃபியா டு யூகலிப்டஸ், யூகலிப்டஸ் டாலாக இருக்கும், உல்ஃபியான்றது ஸ்மாலாக இருக்கும். அப்புறம் இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுனா சாப்பிட்ற மற்ற ஆர்கானிசம்ஸ்க்கு சாப்பிட்ற உணவுப் பொருளாக ஃபுட்டாக ஃபாடராக இருக்கும், அனிமல்ஸ்க்கு போடலாம், அப்புறம் ஃபியூலுக்கு யூஸ் பண்ணுறாங்க, மெடிசன் ப்ரிப்பரேஷனுக்கு யூகலிப்டஸ் ஆயிலாம் இருக்கு இல்லையா அதெல்லாம் மெடிசனுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி டைப்பில் வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஃப்ரெண்ட் கிளாஸஸ் வரும், டைகாட்டிலிடன்ஸ், மோனோகாட்டிலிடன்ஸ்னு சொல்லுவாங்க. டைகாட்டிலிடன்ஸ்னால் ரெண்டு, மோனோனா சிங்கிள். ஸோ இந்த மாதிரி ஒரு வெரைட்டி ஏஞ்சியோஸ்பர்ம்ஸில் டிவைட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த ஃபீமேல் செக்ஸ் ஆர்கன் இந்த இந்த ஃப்ளவரில் இருக்க இது வழியாக தானே அது ஜென்ரேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு போர்ஷன் அந்த ஃப்ளவரில் இருக்க பேர் வந்து பிஸ்டல்னு சொல்லுவாங்க. அந்த பிஸ்டல் வந்து இட்ஸ் அ ஸ்வாலன் ஓவரி, அதுக்கு வந்து ஒரு ஸ்லெண்டர் அதுக்குள்ளே என்ன பண்ணால் ஸ்டைலு ஸ்டிக்மா கவர் ஆகிருக்கும். ஸோ அந்த ஓவரி ஓவியோஸ் இருக்கிறனால தான் நமக்கு அந்த செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் பிளான்ஸில் ஃபார்மேஷனுக்கு யூஸ் ஆகுது. ஸோ ஈச் ஓவியல் அஸ் அ மெகாஸ்போர் மதர், அதுதான் என்ன ஆகும்னா மல்டிப்ளை ஆகும். மியாசிஸ் வழியாக வந்து 4 ஹேப்ளாய்டு மெகாஸ்போர்ஸாக ஃபார்ம் ஆகும். அதில் 3 வந்து டீஜெனரேட் ஆகக்கூடிய கெப்பாசிட்டியும், 1 வந்து எம்ப்ரியோ சாக் ஃபார்மேஷனுக்கு யூஸ் ஆகும். ஸோ அந்த எம்ப்ரியோ சாக்கில் வந்து 3 செல்டு எக் அப்பரேட்டஸ் இருக்கும். ஸோ 1 எக் செல்லு, இன்னொன்று வந்து எனர்ஜி சின்ன ஜாயின்ஸ் சொல்லுவாங்க. ஸோ தீஸ் ஆர் அதுக்கு ஒரு பேர் என்னென்னா 3 ஆன்டிபோடல் செல்ஸ் அண்ட் 2 போலார் நியூக்ளை. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இது மல்டிப்ளை ஆகி அண்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ஸ்க்கு கொண்டு போகும். அண்ட் தீஸ் ஆர் த எக்ஸாம்பிள்ஸ் ஃபார் த ஏஞ்சியோஸ்பர்ம்ஸ். இது டைகாட்டிலிடன் பிளான்ட்டும் இது மோனோகாட்டிலிடன் வெரைட்டி உள்ள ஒரு எக்ஸாம்பிள் பிக்சர் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ இதுதான் வந்து ஒரு பிளான்ட் கிங்டமில் நம்ம பார்த்த கிரீன் ஆல்கே, பிரையோஃபைட்ஸ், ஸ்டெரடோஃபைட்ஸ், ஜிம்னோஸ்பர்ம்ஸ், ஏஞ்சியோஸ்பர்ம்ஸ். ஸோ இதுதான் வந்து பேசிக்காக பிளான்ட் கிங்டம்குள்ளே வரக்கூடிய டைப்ஸ் ஆஃப் ஆர்கானிசம் கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ தட்ஸ் ஆல் இன் டுடேஸ் வீடியோ. தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.